மதுரை டு கோயம்புத்தூர் டே டைமில் ஆப்ரேட் ஆகிற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஜேர்னி வந்து பண்ண போகிறோம். வைகை முதல் சிறுவாணி வரை இந்த பயணத்தை வந்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தொடங்கலாம் வாங்க. ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை ஜங்ஷனில் தான் நம்ம வந்து இருக்கோம். ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கோயில்பேட்டிலேருந்து மதுரை வரைக்கும் காலங்காத்தாலே ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன். ஸோ அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ போக போக அப்படியே தேஜஸாக மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சொல்லிட்டோம்ல, மதுரை ஜங்ஷனில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெயின் ட்ராவல் தான் அசுல். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல்லாம் பண்ணியே கிட்டத்தட்ட மாதக்கணக்கு ஆகி போச்சு. ஸோ எனக்கு அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னுடைய காலேஜ் நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ லீவு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு ட்ரிப் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நான் வந்து கிளம்பிட்டேங்க. ஸோ என்ன ட்ரெயினில் கிளம்ப போகிறேன் அப்படின்னிங்கன்னா மதுரை டு கோயம்புத்தூர் டே டைமில் ஆப்ரேட் ஆகிற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஜேர்னி வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த ட்ரெயினோட டைமிங்ஸ் வந்து பார்த்துடலாம். மதுரையில் 7:25 AM எடுத்து கோயம்புத்தூருக்கு 12:15 PM வந்து கொண்டு விடுறாங்க. ஸோ இது வந்து ரூட் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ரூட். ஸோ அது எல்லாமே நம்ம வந்து அப்கமிங் விளாகில் வந்து உள்ளே வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப வளவலான்னு பேசிகிட்டு இருக்க வந்து நான் விரும்பல. ஸோ ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக நம்ம ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 தான் நம்மளோட ட்ரெயினை வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16722 மதுரை டு கோயம்புத்தூர். ஓகேங்களா? இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். ஃப்ரண்ட் சைடு தான் நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன லிங்க்கு, என்ன லோகோ புல் பண்ண போகுது, ஸோ லோகோவோட நம்பர் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறேன். எந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா வேப் 4ங்க, ஈரோடு டீசல் லோகோ செட்டோட WAP4 22270 அப்படிங்கிறது அந்த லிங்கோட நம்பரு. ஓகேங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளோட மதுரையோட செல்ல பிள்ளையான வைகை வந்து ரெடியாக இருக்காப்புல. அதுவும் EDLSோட வேப் 7. ஓகேங்களா? 30717 நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெயினுக்குள்ள ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பெரிய ஹிஸ்ட்ரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஹிஸ்ட்ரி தான். ஸோ பிஃபோர் கோவிட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? மதுரை டு பழனி அண்ட் பழனி டு கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி 2 ட்ரெயினாக தான் இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதனால் இந்த பழனியில் வந்து இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப நேரம் நிற்கும். ஸோ இது போனோன்னா ஒரு சின்ன கிளீனிங் ப்ராசஸ்லாம் பண்ணி அதுக்கு பிறகு இதே ட்ரெயினை கோயம்புத்தூர் வந்து அனுப்புவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த 2 ட்ரெயினையுமே ஒரே ட்ரெயினாக மெர்ஜ் பண்ணி மதுரை டு கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்ட்டு ஒரு கான்செப்டில் இந்த ட்ரெயின் வந்து இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும். ஸோ நம்மளோட கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா கோச் கம்போசிஷன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ 14 கோச்சஸ் வந்து இந்த ட்ரெயினில் வந்து இருக்குது. அதாவது இந்த ரேக் வந்து 14 கோச்சஸ் வந்து இருக்குது. அதில் வந்து ஃப்ரண்டில் ஒன்று, பேக்கில் ஒன்று வந்து SLR. டோட்டலாக 2 SLR கோச்சஸ் வந்து இருக்குது. அண்ட் தென் 12 அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினில் வந்து குறிப்பு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் ட்ரெயின். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அன்ரிசர்வ்டு ட்ரெயின். ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த ட்ரெயினுக்கு வந்து கிடையாது. எக்ஸ்பிரஸ் தானா? ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் டிராவல் பண்ணுற கோச் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லேருந்து 3வது கோச். ஓகேங்களா, அஸ் யூஸ்வல் அன்ரிசர்வ்டு கோச் தான். ஸோ அதுக்கான ஷார்ட்ஸ்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இட்லி வடை அப்படின்னு சொல்லி விற்று வந்தாங்க. ஒரு 65 ருபீஸ் வந்து ரெண்டும் சேர்ந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ நம்மளோட மதுரை டு கோயம்புத்தூர் ஜேர்னி, அதாவது வைகை முதல் சிறுவாணி வரை உள்ள பயணத்தை வந்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ல தொடங்கலாம் வாங்க. ஸோ இந்த ட்ரெயினோட அஃபீஷியல் ஃபர்ஸ்ட் ஹால்ட் கூடல் நகர் தான். ஓகேங்களா. டைம் பார்த்தீங்கன்னா 7:40 ஆகுது. கிட்டத்தட்ட மதுரையில் வந்து 10 மினிட்ஸ் லேட்டாக தான் எடுத்தாங்க. ஓகேங்களா. ஸோ இந்த மதுரை டு திண்டுக்கல் செக்ஷன் வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் கவர் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி கவர் பண்ணது தான். ஸோ மறுபடியும் கவர் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆர்ன் அடிச்சிட்டாங்க, மூவாயிரத்தி ஏறிடலாம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து மதுரை டு திண்டுக்கல் இந்த செக்ஷன்ல வந்து எல்லா ஹால் ஸ்டேஷன்லையுமே ஸ்டாப் பண்ணி தான் போவாங்க. ஓகேங்களா. ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரினே வச்சுக்கோங்களேன். ஆனால் பேர் தான் எக்ஸ்பிரஸ். ரைட்டுங்களா. எல்லா ஸ்டேஷன்லையுமே நிப்பாட்டி தான் போவாங்க. ஸோ அதனால எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல வந்து அதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். ஓகேங்களா. ஸோ அதனால ஸ்ட்ரைட்டாக அடுத்து வந்து ஒன்று ஷார்ட்ஸ் அண்ட் ஸ்கிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு திண்டுக்கல்ல மீட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி மதுரையில் வாங்கின சாப்பாடு வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்தது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப மோசமாலாம் கிடையாது, சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா. 65 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். ஓகேங்களா.
இங்கிட்டு தான். அது ஒரே ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 8:50 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் டிலேவா திண்டுக்கல் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டிலே அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 10 நிமிஷம்லாம் ஒரு சின்ன டிலே தான். அப்படியே போகும்போது அப்படியே கேட்சப் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ திண்டுக்கல்ல தான் இந்த ட்ரெயினுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் இருக்குது. அந்த இம்பார்ட்டண்டான ஒரு ரூட்டுமே இங்கே வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து கட் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். மேக்ஸிமம் சவுத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின் ஃபுல்லாகவே ஈரோடு போய் தான் போகுது. அதாவது திண்டுக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படி தான் போகுது. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து அப்படி போகாதுங்க. திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்ல இருந்து ஒட்டன்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி, போத்தனூர் ஜங்ஷன் வழியாக கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகுது. ஸோ இதுதான் இருக்கிறதுலே ஷார்ட்டஸ்ட் ரூட். இந்த ரூட்டை தான் இந்த ட்ரெயின் வந்து ஃபாலோ பண்ண போகுது. அந்த நமக்கும் கூட இந்த ரூட் வந்து புது ரூட்டு தான். ஓகேங்களா, ரொம்ப சீனிக்காலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ எல்லாமே பார்க்கலாம். பாத்தீங்கன்னா டோட்டலா 4 லைன் வந்து பிரியுது. ஒன்று பாத்தீங்கன்னா திருநெல்வேலி போற லைனு, இன்னொன்று பாத்தீங்கன்னா இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறோம்ல பழனி ரூட்டு, ஸோ இன்னொன்று பாத்தீங்கன்னா சென்னை போற ரூட்டு, அந்த இன்னொன்று பாத்தீங்கன்னா கரூர் போற ரூட்டு. ஓகேங்களா, டோட்டலா இந்த 4 ரூட்டுமே இங்க வந்து டைவர்ட் ஆகுது அப்படின்னா சொல்லணும். முடியல. ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கலுக்கு அடுத்து லைன் டைவர்ட் ஆன பிறகு ஃபஸ்ட்டு ஹால்ட் பார்த்தீங்கன்னா அக்கரைப்பட்டி அப்படின்னு ஒரு ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா 9:05 வந்து அக்கரைப்பட்டி வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு, ஏறிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் டிலேவாக ஒட்டன்சத்திரம் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஒட்டன்சத்திரம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பஸ் ரூட்டில் வந்து கோயம்புத்தூர் போகிறீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ரூட் வந்து அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா, மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு ஏரியா வந்து ஒட்டன்சத்திரம்.
டைம் பார்த்தீங்கன்னா 9:40 ஆகுது. சத்திரப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சேம் 1/4 மணி நேரம் டிலேல தான் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 9:50 ஆகுது. சேம் 15 மினிட்ஸ் டிலேவோட பழனிக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். பழனிக்கு என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சாமிர்தம் ஃபேமஸ், அண்ட் தென் முருகன் கோயிலும் இங்கே வந்து ஃபேமஸ். ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. உடுமலைப்பேட்டை வந்து ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வண்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்ம ரன்னுங்க. இந்த ரூட்டில் வந்து 100 வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. சீனிக்குமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஃபேரை பற்றி உங்கள்கிட்ட வந்து சொல்ல விரும்புகிறேன். மதுரை டு கோயம்புத்தூர் அன்ரிசர்வ்டில் இந்த ட்ரெயினுக்கான ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா 90 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உண்மையிலே ஒரு ஒர்த்தபிளான ஃபேர் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 11:04 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் டிலேவோட பொள்ளாச்சி ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் கிட்ட வந்து நெருங்கியாச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கோயம்புத்தூர் வந்து வந்துடும். இன்னொரு 45 மினிட்ஸ் வந்து கோயம்புத்தூர் வந்து வந்துடும். ஸோ இப்போ வரைக்குமே அந்த ரைடு வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. எஸ்பெஷலி அந்த பழனி செக்ஷனை தாண்டின உடனே கிளைமேட் வந்து டோட்டலாகவே சேஞ்ச். நல்ல ஒரு கூலிங்கான கிளைமேட் வந்து இங்கே இருக்கு. வேற லெவலுங்க இந்த ரூட், உண்மையிலேயே வேற லெவலுங்க. ஆல்ரெடி இந்த பழனியை தாண்டினோடனே சீனிக் வந்து பயங்கரமா இருந்தது. அதுக்கடுத்து இந்த பொள்ளாச்சியை தாண்டினோன்னா அதோட பயங்கரமா இருக்கு சீனிக்லாம். பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வந்து கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு 20 நிமிஷம் டிலேவோட ரீச் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் வந்து மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே போய் ஏறிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 11:53 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ் டிலேவாக போத்தனூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 12:10 ஆகுது. கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோராக வந்து ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ஸ்டேஷன் வெளியில் போயிட்டு உங்களுக்கு வந்து எண்ட் கார்டு வந்து கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக ஜேர்னி வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவரால் அந்த ஜேர்னி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஜேர்னி வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது மதுரை டு கோயம்புத்தூர் வந்து குயிக்காக வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக வந்து இருக்கும். ஸோ ஈரோடு திருப்பூர் அங்கெல்லாம் போய் சுற்றி வர்றதுக்கு ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 90 rupeesக்கே நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்து வந்தாச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் முறை அண்டில் தான் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் SSMR.